Hello guys, welcome to Tamil Info Vehicles. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வெஹிக்கிளோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா பூமிபுத்ரா 575 அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டி பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. இந்த வண்டியோடைய மாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2011 மாடல். வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் 2011 ரெஜிஸ்ட்ரேஷன். ஸ்டேரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோடு அவைலபிளாக இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா மைக்கோ பம்பு அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து டிராக்டர் மட்டும் இல்லைங்க, கலப்பையும் வந்து சேல்ஸுக்கு கொடுக்குறாங்க. புது 9 கொத்து கலப்பை, புஷ் டைப்பு, ஸ்ப்ரிங் கலப்பைங்க, 1.25 இன்ச் ஆம் சொல்லியிருக்காங்க. ஹெவி கலப்பை வந்து சேல்ஸுக்கு கொடுக்குறாங்க. இந்த கலப்பை பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்எம் கம்பெனியை சேர்ந்த 2011 மாடல் 36 கத்தி ரொட்டாவேட்டரும் வந்து சேல்ஸுக்கு கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 7 கொத்து கலப்பையும் வந்து சேல்ஸுக்கு வருது. ப்ளஸ் புது ஹெவி கட்டு ட்ரைலரும் வந்து சேல்ஸுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இங்கே பார்த்திங்க அப்படின்னா டிராக்டர், ட்ரைலர் ப்ளஸ் வந்து 2 கலப்பை, ரொட்டாவேட்டர், இந்த மாதிரி எல்லா பொருளுமே வந்து நம்மளுக்கு ஒரே இடத்துல சேல்ஸுக்கு கிடைக்குதுங்க. இது எல்லா பொருளுமே சேர்த்து என்ன ரேட் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,95,000 சொல்லியிருக்கிறாங்க. இல்லை நம்மளுக்கு வந்து டிராக்டர் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். டிராக்டரோட ரேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வண்டி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் பல்லடம் தாலுக்காவில் கோட்டப்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் எருக்களம் தோட்டம் அப்படிங்கிற இடத்துல இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா நான் சொல்கிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 98 42 87 29 17 நம்பர் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது செகண்ட் ஹேண்டாக 4 வீலர் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.